Hi everyone, myself Gautam Tangavil. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க தும்மும் போது வாய் மூடி தும்மணும்னு சொல்லிட்டு அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க ரிசர்ச் ஜப்பானில். எதுக்காக பார்த்தோன்னா எந்த ஒரு வால்யூம் ஆஃப் ட்ராப்லெட் அதாவது வாயிலேருந்து வர உமிழ்நீர் வந்து இந்த நோய் பரவத்துக்கு காரணம்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம், வாங்க போகலாம். ஜப்பானில் ஒரு ரீசெண்டாக ரிசர்ச் ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா எந்த பர்டிகுலர் வால்யூம் ஸ்னீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தும்பும் போது எந்த பர்டிகுலர் வால்யூம் வந்து நம்மளுக்கு வந்து நோய் உண்டாக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்க யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா லேசர் பீம் அண்ட் ஹை சென்சிட்டிவிட்டி கேமரா, இது ரெண்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த ஹை சென்சிட்டிவிட்டி கேமரா ஷோ பண்ணுற இந்த வீடியோ பிக்கு. லேசர் பீம் எதுக்குன்னு பார்த்தோன்னா பார்ட்டிகல்ஸ் அண்ட் ஏர் வந்து அக்யூரேட்டாக பார்க்கறதுக்காக அந்த லேசர் பீம் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க யூஸ் பண்ணுற லேசர் பீம் இதுதான் க்ரீன் கலர். இது எதுக்காகனா பார்ட்டிகல்ஸ் அண்ட் ஏரை வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுது, அதனால் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி இப்போ இது பண்ணுறாங்கன்னு பார்த்தோன்னா இந்த கேமராவில் 0.1 மைக்ரோமீட்டர் வைட் வரைக்கும் ஜூம் பண்ணி பார்க்க முடியும். அதனால தான் இந்த கேமரா யூஸ் பண்ணுறாங்க. ஒரு பர்சன் வந்து ஸ்னீஸ் பண்ண விடுறாங்க. இது வந்து சிமுலேஷனாக சும்மா பண்ணி பார்க்குறாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Sneezing. We can see a large droplet about 1 millimeter in diameter. It quickly falls. But let's look through the high sensitivity camera. அவர் வந்து தும்மும்போது பார்த்தோன்னா வாயிலேருந்து உமிழ்நீர் வந்து வெளியே வருது. அது பார்த்தோன்னா 1 மில்லிமீட்டர் டயமீட்டரில் இருக்கிறதுன்னு பார்த்தோன்னா ஹெவியாக இருக்கிறதுனால வந்து கீழே செட்டில் ஆகிடுது. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா 10 மைக்ரோமீட்டர் ஸ்மாலில் இருக்கிறது பார்த்தோன்னா அதெல்லாம் தான் வந்து பார்த்தோன்னா நோய் உண்டாகுதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து ட்ரிஃப்ட் அவே ஆகுது, அதாவது ஏர்லேயே வந்து மிதந்துட்டு போகுது அப்படின்றாங்க. அது வந்து இதுதான் வந்து மைக்ரோ டாப்லெட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாவது எக்ஸ்பெரிமெண்ட் எப்படின்னு பார்த்தோன்னா 2 பேப்பரை வந்து பேச வைக்கிறாங்க. Source of these droplets. We ran the same experiment on a close range conversation. இந்த பர்சன் வந்து லவுடாக பேசுவார், ஆப்போசிட்டில் இருக்க பர்சன் வந்து நார்மலாக ரேஞ்சில் பேசுவார். People generate a lot of micro droplets when they talk loudly. இவங்க 2 பேர் பேசுகிறது வந்து என்ன தெரிஞ்சதுன்னா மைக்ரோ ட்ராப்லெட்ஸ் வந்து ட்ரிஃப்ட் அவே ஆகலை, ஒரே இடத்துல தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. கொயோட்டோ இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அசோசியேட் ப்ரொஃபஸர் யாருன்னு பார்த்தோன்னா மிஸ்டர் மசாஷா யாமகாவா. அவர் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாருன்னா 10 பேரை ஏர்டைட் ரூம் உள்ள அனுப்பிச்சிடுறாரு. அதில் ஒருத்தர் வந்து தும்ப விடுறாங்க. அப்போ தும்பும்போது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சிமுலேஷன் வந்து பண்ணி பார்க்குறாங்க. அதாவது எப்படின்னு பார்த்தோன்னா ஒருத்தர் தும்பும்போது பார்த்தோன்னா 1100 ட்ராப்லெட்ஸ் வரைக்கும் வெளியே வருதுன்றாங்க, மைக்ரோ ட்ராப்லெட்ஸ் வரைக்கும். அதில் வரும்போது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து வெரைட்டியாக வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காட்டுறாங்க. எப்படின்னு பார்த்தோன்னா க்ரீன், ப்ளூ அண்ட் ரெட்டுன்னு சொல்லிட்டு 3ஆக பிரிச்சுருக்காங்க. டிஃப்ரென்ஷியேட் பண்ண ட்ராப்லெட்ஸோட பிக்சர்ஸ் இதுதான் அந்த சிமுலேஷன். இதை பற்றி நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், என்னென்னு பாருங்கள். ஏர்டைட் சேம்பர் உள்ள 10 பேர் அனுப்பிச்சிட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து ஸ்னீஸ் பண்ணுறாரு. ஸ்னீஸ் பண்ண அப்புறம் என்ன நடக்குதுன்னு மைக்ரோ ட்ராப்லெட் மூவ்மெண்ட் வந்து இது சிமுலேஷனில் காட்டுறாங்க. 19 செகண்ட்ஸ் அப்புறம் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது ட்ராப்லெட்ஸு. ஒன்றும் 42 செகண்ட்ஸ் அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா மைக்ரோ டாப்லெட்ஸ் வந்து ஓரளவு செட்டில் ஆகிற மாதிரி இருக்குது. 1 மில்லிமீட்டர் டயமீட்டரில் இருக்க மைக்ரோ டாப்லெட்ஸ்லாம் பார்த்தோன்னா 1 மினிட் அப்புறம் கீழே செட்டில் ஆகிடுது. அதான் க்ரீன் அண்ட் ப்ளூவில் காட்டியிருக்காங்க. ஆனால் ரெட் கலர் இருக்கிறது மட்டும் பார்த்தோன்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. இதுதான் வந்து மைக்ரோ டாப்லெட்டுன்றாங்க. இதுதான் வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுதுன்றாங்க. 20 மினிட்ஸ் லேட்டர் அப்புறம் பார்த்தாலும் இந்த மைக்ரோ டாப்லெட்ஸ் வந்து அப்படியே சுற்றிட்டு இருக்குது, ஏன்னா வென்டிலேஷன் எதுவும் இல்லாதனால. பிரசிடென்ட் ஆஃப் ஜாப்பனீஸ் அசோசியேஷன் ஃபார் இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்கிறாரு. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். 2箇所開けて風の流れを作ってあげるということが大事。それが1時間に1回でもいいからそういうようなことをやることによって感染のリスクっていうのはかなり下げることができる。தாடரா சொன்ன மாதிரி இன்லெட் அண்ட் அவுட்லெட் ஆஃப் ஏர், அதாவது வென்டிலேஷன் வச்சோன்னா இந்த மைக்ரோ ட்ராப்லெட்ஸ் வந்து ஈஸியாக ட்ரிஃப்ட் அவே ஆகிடுது. அதை தான் நீங்கள் இப்போ இந்த கிளிப்பிங்கில் பார்க்குறீங்க. மைக்ரோ ட்ராப்லெட்ஸ் எவ்வளோ இருக்குது, ஏர் ஓப்பன் அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ட்ரிஃப்ட் ஆகி போயிட்டே இருக்குது. இது நெக்ஸ்ட் வீடியோ ட்ரிஃப்ட் ஆகி போகிற வீடியோ கிளிப்பிங். இது அடுத்த கிளிப்பிங்கில் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வைப் அவுட் ஆகிடுச்சு, ட்ரிஃப்ட் ஆகிடுச்சு மைக்ரோ ட்ராப்லெட்ஸு. வென்டிலேஷன் மட்டும் இல்லை, ப்ரொடக்டிவ் மாஸ்க் போட்டு நம்மளால் ப்ரொடக்ட் பண்ண முடியும். எப்படின்னு பார்த்தோன்னா ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் வந்து நம்ம உடம்புல என்டர் ஆகிறது வந்து இந்த ப்ரொடக்டிவ் மாஸ்க் வந்து நம்மளை தடுக்கும். அதே மாதிரி நம்மகிட்டேருந்து ஸ்ப்ரெட் ஆகிறது வந்து மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதையும் வந்து இந்த ப்ரொடக்டிவ் மாஸ்க் வந்து தடுக்கும். கரண்ட்டாக பார்த்தோன்னா COVID-19 சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. இந்த டைமில் பார்த்தோன்னா யார் தேங்க்ஸ் சொல்கிறேன்னு பார்த்தோன்னா டாக்டர்ஸ், போலீஸ் ஆஃபீஸர்ஸ், முனிசிபல் ஸ்டாஃபு, அப்புறம் துப்புரவு பணியாளர்கள் எல்லாருக்கும் நான் என்னோடய தேங்க்ஸ் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் எதாவது பற்றி பேசணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். தேங்க்யூ, பாய்.